அந்த ஃபேமிலிக்கு என்ன பண்ணணுமோ நேற்று ஃபுல் டே நானே இருந்து பார்த்து பண்ணியிருக்கேன். எந்த டிசிஷன் இருந்தாலும் நான் தான் எடுப்பேன் இந்த கம்பெனியில், வேறு யாரும் எடுக்க மாட்டாங்க. நான் அந்த ஃபைனல் டிசிஷன் நான் தான் எடுப்பேன். எனக்கு தெரிஞ்சதை எல்லாருமே இங்கே செய்கிறாங்க. எல்லாமே வந்து நான் தான் டிசிஷன் எடுத்து நேற்று நைட்டு வரைக்கும் அந்த ஃபேமிலிக்கு உண்டானது என்ன பண்ணணுமோ பண்ணி அவங்கக்கிட்ட அவங்களுக்கு உண்டான அதாவது அவங்களுக்கு உண்டான என்ன பேமெண்ட் நான் பார்த்து கொடுக்குறதா. ஏன்னா எல்லாருமே இன்சூரன்ஸ் போட்டுருக்கு கம்பெனியில். ஸோ இன்சூரன்ஸில் என்ன வருமோ அது வந்து கொடுக்குறோன்னு சொல்லி அது சைன் ஆஃப் பண்ணி எழுதியிருக்கோம். அந்த எழுதி நானே கையெழுத்து போட்டுருக்கதில்ல அவங்களுக்கு அந்த பேப்பர் கொடுத்துருக்குறோம். அவங்களுக்கு இன்சூரன்ஸ் என்ன வருதோ அது கம்பெனி வாங்கி கொடுத்துரும். அதில் ஒரு நிமிஷம் பேசிட்டு இருக்கணும்ல என்ன அது இல்லாமல் அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ நாங்கள் கொடுத்துருக்குறோம். புரிஞ்சுதா? கம்பெனி வந்து நான் 60 வருஷமாக கம்பெனி நடத்திட்டு இருக்கோம். இங்கே எல்லா கம்பெனியும் எங்களுக்கு இருக்குது. எங்களுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இதில் வந்து இது ஃபேமிலிக்கு கம்பெனிக்கு உண்டான விஷயம். உங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அதனால் நான் பண்ணுறது என்ன பண்ணணுமோ நான் பண்ணியாச்சு. சரியா? சொல்லு. ସେ କହୁଛି ମାନେ କମ୍ପାନୀ ସପୋର୍ଟରୁ ଯାହା କରିବା କଥା ସେ ତାର କରିଦେଇଛି ତା ବାପା ମାଆକୁ ନେଇକିରି ତା ସ୍ତ୍ରୀକୁ ନେଇକିରି ଫ୍ୟାମିଲିକୁ ନେଇନି ସେ ସବୁ କାମ ସେ ପୁରା ଟୋଟାଲ ଦାୟିତ୍ୱ ତାଙ୍କ ଫ୍ୟାମିଲି ସେ ବୁଝି ଦେଇଛି ହେଲା। ତାଙ୍କ କାମ ସେ କରିଦେଇଛି ନା ସେ କଥା ଗୁଡ଼ାକ କହୁଛି ହେଲା। ଯୋଉ ସେ କଥାଟା କହିଲା ମାନେ ତା ଫ୍ୟାମିଲି ଆଉ ତମେ ଡକେଇଲୁ କଣ ପିଲାମାନେ ଜାଣିପାରିଲେ କଣ ତା ଫ୍ୟାମିଲି ଆଇଛନ୍ତି ଯେ ନ ଆଇଛନ୍ତି ଆମେ ଜାଣିପାରିଲୁ ନା ଯୋଉଠି ତା ଫ୍ୟାମିଲି ଆଇଛନ୍ତି ବୋଲି அவன் ஃபேமிலி வந்துட்டாங்க சார். நான் வந்து யாருமே பார்க்கவே முடியல. கூப்பிட்டோமே நீங்க உங்களுக்கு கிரிமினல் எடுத்து கூப்பிட்டோமே வரல, யாருமே வரல. காலையில் இன்ஸ்பெக்டர் பார்க்க கூப்பிட்ட யாரும் வரல. ஏன் வரல சார்? நீ எங்க என்னப்பா நீ மீட்டிங்ல என்ன சொன்ன? என்ன என்ன உடியார் கோத்தேசே தமிழ் கரெக்டா பேசுங்கட்ட, கரெக்டா பேசு. கோயே என்ன எங்க சார் எங்க மீட்டிங்ல என்ன சொன்ன? என்ன சொன்ன? நீ என்ன சொன்ன? நான் என்ன கேக்குறேன்? கரெக்டா பேசு. சரி வராது. என்ன பத்தி பிரதீப் என்ன பத்தி உனக்கு தெரியுமில்ல? கரெக்டா பேசுன கரெக்டா பேசுவேன். ஒழுங்கா பேச சொல்லு. ஒழுங்கா பேசு. ஒழுங்கா பேச சொல்லு. கரெக்டா பேசு. கரெக்டா பேசு. எல்லாரும் என்ன கேள்வி கேட்கக்கூடாதுங்க. அப்படியெல்லாம் நான் சொல்ல. ஃபேமிலி இங்க கூட்டிட்டு நான் சொன்னா ரெக்கார்டிங் சரி இங்க வந்து நான் சொன்ன ஃபேமிலி இங்க கூட்டிட்டு வர சொன்னா ரெக்கார்டிங் देखो रेकॉर्डिंग छाड़ दियो से सेदिन कहिथिला ஃபேமிலி கூட்டிட்டு வர சொன்னப்பா कहिथि सेदिन रेकॉर्डिंग ओरिसालिंद फैमिली कुटी वरन सोना इंग कुटी लना सोनला एनु देखे अलग कथा ई बोले कि ना कहूची फैमिली कुटी वरन सोनिक ओरिसालिंद कुटी वरन सोनिक அவன் தப்பா நான் என்ன பண்ண முடியும்? இங்க குட்டி நான் சொன்னேன் பாரு. ஒரிசாலிருந்து ஃபேமிலி ஏர்போர்ட்ல இருந்து கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன். கோயம்புத்தூருக்கு இங்க கூட்டிட்டு வரேன்னு சொன்னல. କହିଥିଲା ନା ପ୍ଲାଣ୍ଟ ଗୁଡା କେମିତି ଏଇଠି ଡାକି ଆପଣ କହିଥିଲା ସ୍ତ୍ରୀର ଅଧିକାର ଅଛି କି ନାହିଁ ଚେକିଂ କରିବ, ଲୁକିଂ କରିବନି କୋଉଠା ମରିଛି ମୋ ସ୍ୱାମୀ। ଆଉ ଆମେ ତ ସେଇ उसका हस्बैंड ओवर द पेस मैंने हिंदी एरिया पानी पेस କହି ଦଉଛି ତା ସ୍ୱାମୀଟା ଯୋଉଠା ମରିଛି ତା ସ୍ତ୍ରୀର ଅଧିକାର ଅଛି କି ନାହିଁ ଚେକିଂ କରିବ। ମୋ ସ୍ୱାମୀଟା କିନ୍ତି ମଲା କୋଉଠି ମଲା ଜାଗା ଉପରେ ଆସିକି ଆମେ ତ ସେଇଗୁଡା କହିଛୁ। ପାଞ୍ଚ ଭାଇ ପଚାରିବନି ତମେ ପାଞ୍ଚ ଭାଇ ସମସ୍ତେ ଡ୍ୟୁଟି କରୁଛ ସେ କିନ୍ତି ମଲା ପାଞ୍ଚ ଭାଇ ପଚାରିବ। ଆଜି କମ୍ପାନୀ ଷ୍ଟାଫ୍ ଭଲ ମନ୍ଦ ନେଇକିରି ଇଏ ସିଏ କରିଦେଲେ ଆମର କିଛି ନାହିଁ ହକ୍ ନାହିଁ। ମୋର ସେ କ୍ଲୋଜ୍ ଫ୍ରେଣ୍ଡଟା ମୋର କେତେ ଦୁଃଖ ହଉଛି ମୋର ନାହିଁ। ସେଇଟା ବୁଝ நம்ம கூட வந்து பசங்க வந்து வேலை செஞ்சுங்க. அவன் ஃபேமிலிக்கார ஒய்ஃப் வந்து இந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அது வந்து பார்க்காம அங்கங்க வந்து கொண்டு அந்த பொண்ணு அந்த பையன் போனான்ல பதான் போனான்ல கிரோத் பதானு அவன் ஃபேஸையே பார்க்கல. அவன் ஃபேஸையே பார்க்க அந்த பொண்ணு தைரியம் இல்ல. உங்க பையனை 2 பேர் இருக்காங்க. உங்க பையனை 2 பேர் இருக்காங்க. பையன் கூடவே 2 பேர் இருந்திருக்கான். கேட்டு பாருங்க வந்தவன் கேளு. அந்த பொண்ணு அந்த பாடி பாக்கறக்கே இல்ல କୋଇଥିଲୁ କଣ ବାହାରିଲା କି କଥା ଆମ ସହିତ କଣ କଥା କହିଲେ ସେ ବୋଟାରେ ଦେଖିଲା ଆମ ସହିତ କଥା ହତା ନା ରେକର୍ଡିଂ ହେଇଛି ଜଣା ନାହିଁ ମାନେ ସେମାନେ କହି இங்க பாரு பிரதீப் வெரி கிளியரா புரிஞ்சுக்கோ. நான் ஃபேமிலிய ஏர்போர்ட்ல இருந்து என்னோட வண்டி அனுப்பிச்சு இங்க கோயம்புத்தூர் கூட்டிட்டு வரத சொன்னேன். இங்க கூட்டிட்டு வர நான் சொல்லல.
புரிஞ்சுதா? அது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ. சும்மா தேவையில்லாம பேச வேண்டாம். என்ன ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, நான் பேசி முடிக்கிறேன். ஒரு நிமிஷம் இரு. என்ன ஒரு நிமிஷம் இரு, பேசாது இரு. ஃபேமிலிய இங்க பாரு, ஃபேமிலி கோயம்புத்தூர் கூட்டிட்டு வர்றேன் அப்படின்னு பேசல, காலேஜ் கூட்டிட்டு வர்றேன் சொன்னேன் நானு. அந்த ஃபேமிலி இல்ல, நீங்க பேசுறது பேசுங்கப்பா, நீங்க பேசுறது பேசுங்க. நான் பேசும்போது நீங்க பேசுறது நீங்க பேசிட்டு வாங்க. அதாவது ஃபேமிலி வந்து ஏர்போர்ட் ஒரிசால இருந்து ஃபிளைட்டை பிடிச்சி கோயம்புத்தூர் கூட்டிட்டு வந்தா நான் சொன்னேன் நேத்து. புரிஞ்சுதா? அந்த கோயம்புத்தூர் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஃபேமிலிக்கு என்ன பண்ணணும் நான் பண்ணுவேன்னு சொன்னேன் இல்லையா? அதான் சொன்னேன். ஒண்ணு சரியா? ரெண்டாவது வந்து இங்க கூட்டிட்டு வரணும் நான் சொல்லல, ஃபேமிலியை கோயம்புத்தூர் கூட்டிட்டு வரணும்னு சொன்னேன். ஒண்ணு. ரெண்டாவது வந்து அந்த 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 பொண்ணு வந்து அந்த கிரோத் பதவன் செத்து போனான் இல்லையா, அவன் ஃபேஸையே பார்க்க அந்த பொண்ணு வரல. அங்க பாடி இருக்குன்னு அந்த பொண்ணு இங்க நிக்குது, வரமாட்டேன்னு சொல்லிருச்சு. அவங்க அப்பா மட்டும் தான் பக்கத்துல நின்னாரு. நான் அந்த பொண்ணு வரவே மாட்டேன்னுச்சு. ஏன்னா ஒரு நிமிஷம் பேசிட்டு இருக்கல, அந்த அந்த பொண்ணு வரவே மாட்டேன்னு சொல்லிடுச்சு. புரிஞ்சுதா? வந்து அங்கேயே வந்து ஸ்டேஷன்ல வந்து இங்க வர சொன்னோம், 4 பேர்த்து வர சொன்னோம், நீங்க வரல. அப்புறம் நான் பேசி அந்த அந்த இது வந்து என்னன்னா, எனி கம்பெனி இந்தியாவில் எந்த கம்பெனி இருந்தாலும் செட்டில்மெண்ட்னா கம்பெனி ஃபேமிலி தான். நீங்க 100 பேர் வேலை செய்ய 100 பேர் ஐடியா நான் கேட்க முடியாது. என்ன செட்டில்மெண்ட் பண்ணுவோம் நான் கம்பெனிக்கு அந்த ஃபேமிலிக்கு நான் பண்ணுவேன். நேற்று நான் சொல்லி போட்டு போனேன், அந்த ஃபேமிலிக்கு என்ன பண்ணுமோ நான் பண்ணிருக்கேன். அந்த அந்த குடும்பத்துக்கு 20 லட்ச ரூபா வரும். நான் ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்கேன், இன்சூரன்ஸ் அமௌண்ட் எல்லாம் சேர்ந்து 20 லட்சம் வரும். அது சைனே பண்ணிருக்கோம். கம்பெனி பொறுப்பு என் பொறுப்புன்னு சொல்லியிருக்கேன், சைனே பண்ணி கொடுத்துருக்கேன். புரிஞ்சுதா? இது தேவையில்லாம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இது தேவையில்லாம பிரச்சனை இருக்காது, இருக்கக்கூடாது. அதான் நான் சொல்ல வரேன். எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு